Hi guys, salam and greetings of the day. Welcome to food travel shop Zia around the world. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா Adavi eco tourism பக்கத்துல Pathanamthitta districtல we are in Manneera Waterfalls. சூப்பரான ஒரு hidden waterfalls. அத தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். Let's get into the video now. Guys, நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கங்க. கூடவே bell icon-ஐயும் press பண்ணிக்கங்க. I played it innocent, a feel of discontent. I'm finally facing it all, fearless. Guys, போகிற வழியில் ஜே ட்ராகன் ஃப்ரூட் கார்டன் ஒரு கார்டன் பார்த்தோம். ஸோ அப்படியே உங்களுக்கு வேண்டி கவர் பண்ணியாச்சு. ட்ராகன் ஃப்ரூட் இப்படி தான் வளருது. கைஸ் அப்படியே சூப்பராக இருந்துச்சு ட்ராகன் ஃப்ரூட்டு. பட்டு யாரும் இல்லைன்னா வந்துட்டு கேட்டுட்டு கட் பண்ணி பார்த்துருக்கலாம், சாப்பிட்டு பார்த்துருக்கலாம். இதுதான் அந்த ட்ராகன் ஃப்ரூட் கார்டன். பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டான கார்டன் தான், பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அப்படியே சுற்றி தொங்கிட்டு இருக்கனால அந்த ட்ராகனோட இது மாதிரி தொங்குறதுனால தான் ட்ராகன் ஃப்ரூட்டுன்னு பேர் வந்துருக்கும். ஓகே, யாரும் இல்லை இருந்தால் வந்து 1-2 வாங்கி கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்துருக்கலாம். ஓகே, யாருக்கு தெரியாதவங்களுக்கு இதுதான் ட்ராகன் ஃப்ரூட். இதுதான் சூப்பராக இருக்கும், பார்க்க இருக்கும். அடுத்த கட் பண்ண அப்படி இருக்கும். ஓகே, ஃபோன் நம்பர் வேணா யூஸ் பண்ணிக்கட்டும். யாருக்காவது ட்ராகன் ஃப்ரூட் தேவைப்பட்டால் கால் பண்ணிக்கோங்க. கைஸ் இதுதான் மர அட்டை, அப்படியே சுருண்டுறது பாருங்க. டச்சானா சுருண்டுறோம். வந்துட்டு சூப்பரான ஒரு பரிசல் ரைடு போனோம் அந்த ஈகோ டூரிசம் அடாவியில். அது போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸோடு வந்தோம். சக்கீர் பாய் வந்து இப்போ ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சூப்பரான ஒரு ஃபால்ஸ் பார்த்தோம். ஸோ வி ஆர் கோயிங் டு கோ ஃபார் அ ஷவர். இந்த தண்ணி தான் அப்படியே போயிட்டுருக்குது. இந்த ஃபால்ஸோட பேர் பார்த்திங்கன்னா மன்னீரா வாட்டர் ஃபால்ஸ். நல்ல சூப்பரான பியூட்டிஃபுல்லான வாட்டர் ஃபால்ஸு. அருமையாக தண்ணி வந்துட்டு இருக்குது, சூப்பராக குளிக்கலாம். ஸோ வி ஆர் கோயிங் டு டேக் ஷவர் இன் திஸ் ஃபால்ஸ். கைஸ் நல்ல க்ளீன் வாட்டர். ஸோ மிஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு வி டிசைடட் டு டேக் ஷவர். நிறைய டூரிஸ்ட் வந்து போகிற ஃபால்ஸு. சில சமயம் தண்ணி இருக்காது, பட் இந்த மாதிரி டைம்லலாம் நிறைய தண்ணி இருக்கும். செம்மையாக வந்துட்டுருக்கு தண்ணி. ஒரு ஃபேமிலி கூட தே ஆர் டேக்கிங் பிக்சர்ஸ் எடுத்துகிட்டு சூப்பராக குளிச்சுட்டு கையில் நிறையா ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். ஓகே, புள்ளி வடை, அப்புறம் பார்த்திங்கன்னா கேரளா ட்ரெடிஷ்னல் பருப்பு வடை, தென் சுகியன், இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். ஸோ அதெல்லாம் இங்கே உட்காந்து சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு we are going. சக்கீர் பாய் வந்துட்டு இருக்கிறார். அரவி வித் ட்ரௌசர் அண்ட் ஷார்ட் அண்ட் டிஷர்ட். பக்காவா வெல் ட்ரெஸ்ட் அப் ஃபார் அ நைட் ஷவர். இயற்கையோடு இணைந்து எனக்கு குளிக்கலாம் வாங்க. கைஸ் சக்கீர் பாய் கோதாவில் இறங்கிட்டாரு. சரியான சூப்பரான ஃபால்ஸு. ஐ லவ் திஸ் ஃபால்ஸ், பியூட்டிஃபுல்லாக இருக்குது, வெரி நைஸ். ஆமாம், ஓரளவுக்கு நல்ல சேஃபான ஃபால்ஸ். இதுலயே சரியான அடி அடிக்குது. அங்கெல்லாம் போனால் அப்படியே தள்ளிட்டு போயிடும், கீழே ஆற்றுக்கே போயிடுவோம். கீழே கைஸ் சரி அடி அடிக்குதான். ஒரு சைடேவும் மெயின் அருவிக்கு போனால் அடி தள்ளிடும் அப்படின்னாரு சக்கீர் பாய். நம்மளை போய் ட்ரை பண்ணுவோம் இந்த அருவி எப்படி இருக்குன்ட்டு. போங்க போய் பார்க்கலாம். அடிச்சு தள்ளுது கைஸ், ஒரு வழி இல்லை, தெரிச்சு விடுது. சான்ஸே இல்லை. மன்னீரா சூப்பர் கைஸ். ஒரு ஃபேமிலி வந்துட்டு அது திரும்பி போகிறாங்க. நாங்கள் வந்துட்டு வி ஆர் என்ஜாய். செம சக்கீர் பாய் வேறு லெவலில் சம்மணம் போட்டு உட்காந்து குளிச்சுட்டு இருக்கிறார், தெரிக்க விடுறார். சான்ஸே இல்லை, சூப்பர் மசாஜ் கிடைக்கும். ஸோ
இன்னைக்கு நல்லா குளிச்சு டயர்டாகி குளிக்க போகிறோம். ஓகே சாப்பிட்டே இல்லை வேற லெவல் பண்ணு வேற மாதிரி அடிச்சு தூக்குது சூப்பர். அப்படி குளியலே ஒரு குளியலை மண்ணீரா வாட்டர்ஃபால். 2 மணி நேரத்தில் சூப்பராக தண்ணி வருது. சக்கீர் பாய் இங்கே தெரிக்க விடுறார். வாட்டர் நைஸ் ஷவர் தெரிக்க விடுது. சரியான மசாஜ். கண்டிப்பாக தூக்கம் வரும். கொஞ்ச நேரம் வண்டியை நிறுத்தி தூங்கிட்டு தான் போகிறோம் வீட்டுக்கு. வேறு வழியே இல்லை. அடாவி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மண்ணீரா வந்துட்டு இந்த ஃபால்ஸை ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. ப்ரைவேட் ஃபால்ஸு, ப்ரைவேட் என்ஜாய்மெண்ட். கூட்டம் அதிகமாக எப்பயுமே இருக்க மாட்டாங்களாம். ஸோ இட் இஸ் ஸோ ப்ரைவேட். ஓகே கைஸ், கிறிஸ்டல் கிளியர் வாட்டரு செம்மையாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஸ்வீட்னஸ் இருக்குது மவுண்டன் சோப்ஸ்னால. செம்ம. சக்கீர் பாய் வந்து காட்டுவாசியாகவே மாறிட்டார். கைஸ், அவர் பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாரு. பூமியில் எடுத்துட்டு டான்ஸிங் சம்திங் ஏதோ டான்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு வேற மாதிரி. கைஸ், அடாவி வந்தீங்கன்னா கண்டிப்பாக யூ ட்ரை திஸ் ஃபால்ஸ். மண்ணீரா வாட்டர் ஃபால்ஸ் வெரி க்ளோஸ். அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணோம். யூ கேன் ரீச் மண்ணீரா வாட்டர் ஃபால்ஸு அடாவியிலேருந்து. ஸோ டோன்ட் ஃபர்கெட் டு ட்ரை தட். ஓகே கைஸ், சக்கீர் பாய் குளிச்சு நல்லா டயர்டாகி உட்காந்துட்டாரு. முடியலை அப்படின்ட்டாரு. அடிச்சு கிழிச்சு எடுக்குதான் ஃபால்ஸு. கைஸ், அந்த பெரிய ஃபால்ஸில் சக்கீர் பாய் சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாரு. நாங்கள் ஆளை நினச்சோம், பட் லோக்கல்ஸ் நிறைய பேர் வந்து ஊட்டி போய் செக் பண்ணி பார்த்தாங்க. அவ்வளோவா ஆளை இல்லை. ஸோ சக்கீர் பாய் இறங்கி குளிச்சே தீர்வேன்னு சொல்லி இறங்கி போயிட்டார். செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறார். வேறு லெவலில் அடிச்சு முழுவதெல்லாம் கிழிச்சு விடுச்சு ஃபுல்லாக. காயங்குளம் காயங்குளத்துக்கு விடுவார். இந்த பெரிய ஃபால்ஸை குளிச்சேன். சும்மா கீழே தெரிஞ்சிருக்கு. புயலை தெரிஞ்சு சூப்பர். சரியான புயலை வேற லெவல் ஃபன் இன்னைக்கு. அப்புறம் இப்போ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் கொஞ்சம் கொண்டு வந்தோம். அதெல்லாம் சாப்பிட்லான்ட்டு இருக்கிறோம். சரியான பசி, குளிச்சா பசிக்கும். ஸோ வீணோ அதனால் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துருக்கோம். we are going to eat that. இதுதான் வந்துட்டு பருப்பு வடை, உள்ளி வடை, சுகியன் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஓகே, இது வந்து கட்டு காபி, கட்டன் சாயா. சக்கீர் பாய் ஏரியாவே அடிச்சு சூப்பர். அப்படியே கடுஞ்சாயா, பிளாக் டீ, சுகியன் கோச்சுண்டா உள்ளுக்குள்ள பயிரை வச்சு மேலே மாற்றி மாவு வச்சு மூடிட்டாங்க. ஏன்னா நல்லா சத்தான ஆகாரம். கேரளா ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பாத்தி பயிர். கைஸ், சக்கீர் பாய் சூப்பராக குளித்து முடிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டாரு. ஸோ we are heading back home. Okay guys, thanks for watching Cool Travels of Asia around the world. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, it's bye from Zia.